வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, மினி டிராக்டரு, அதனுடைய ட்ரெய்லரு, கல்டிவேட்டர் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல சேல்ஸ்க்கு இருக்குங்க. நிறையா வண்டி ஒரே இடத்துல சேல்ஸ்க்கு இருக்குது. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலான்றீங்களே. இந்த டிராக்டர் எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் தாங்க இது எல்லாமே செட் ஆகிருக்கு. உங்ககிட்ட பார்த்திங்கன்னா ட்ரெய்லரு, மினி டிராக்டருக்கு உண்டான ட்ரெய்லரு, ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, பார் ஓட்டுற கலப்பை எல்லாமே கிடைக்குங்க. தேவை இருக்கவங்க நேர்லேயே போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்க வண்டிக்கு வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி, 22 ஹெச்பி, 24 ஹெச்பி எல்லா வகையான வண்டிகளுமே அங்கே சேல்ஸ்க்கு இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ், 2 வீல் டிரைவ் எல்லா டிராக்டருமே இருக்குது. தேவை இருக்கவங்க நேரில் போயிட்டு நல்லா விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. விஎஸ்டி, மிஸ்டுபி, சக்தி, சுராஜ் எல்லா கம்பெனியுமே அங்கே இருக்குங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் டிராக்டர் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான மாடல் எல்லாமே அங்கே இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல குட் கண்டிஷன் தாங்க. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சுராஜ் 724 XM எல்லா வண்டியுமே அங்கே இருக்குங்க. வண்டியெலாம் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்க. எல்லா வண்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓடின வண்டி தாங்க. ரொட்டவேட்டர் பார்த்துக்குங்க, கோமதி ரொட்டவேட்டருங்க, எல்லாமே தெளிவாக இருக்கும். இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா மினி டிராக்டருக்கு தேவையான ட்ரெய்லரு, கல்டிவேட்டரு எல்லாமே புதுசாகவும் போட்டுக்கலாங்க. நீங்கள் சைஸ் சொன்னிங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க. இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கங்க. ட்ரெய்லரும் பார்த்திங்கன்னா மினி டிராக்டருக்கு உண்டான டெய்லர் எல்லாமே போட்டு தருவாங்க. 1/2 யூனிட்டு, 3/4 யூனிட் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அங்கே பெட்டியும் போட்டு தருவாங்க. பெட்டி எல்லாமே புது பெட்டி தாங்க. இதனுடைய விலை விவரம் எல்லாமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணிவிட்டு எல்லாமே கேட்டுங்க. இது பார்த்திங்கன்னா 3 ஏடு கலப்பைங்க. பெரிய வண்டிக்கு 5 கலப்பை மாதிரி இது 3 ஏடு கலப்பைங்க. இது எல்லாமே புதுசாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா பார் ஓட்டுற கலப்பைங்க. நம்ம வாழைக்காடு இந்த மாதிரி காட்டுக்கு எல்லாமே பார் ஓட்டிக்கலாங்க. இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்குங்க. 2 லட்ச ரூபா முதல் 5 லட்ச ரூபா வரைக்கும் இவங்ககிட்ட பொருட்கள் இருக்குதுங்க. இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். இந்த வண்டியினுடைய இன்ஜின் சவுண்டு போடுறேன், எல்லா வண்டியுமே பார்த்துக்குங்க.